இன்னைக்கு நம்ம மட்டன் சாப்ஸ் செய்ய போகிறோம். சுவையான மட்டன் சாப்ஸ் எப்படி செய்கிறதுங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல மிக்ஸி ஜாரில் 25 கிராம் இஞ்சி, 25 கிராம் பூண்டு, இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், 2 கல்பாசி, ஒரு அன்னாச்சிப்பூ, 10 கிராம் பட்டை, 3 கிராம்பு, 2 தேங்காய் பத்தை போட்டு இது நல்லா அரைங்க. இது நல்லா அரையணுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைக்கணும். இது நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ இதிலே ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா போட்டு இன்னும் நல்லா விழுதாக அரைக்கணும். இப்போ இது நல்லா அரைஞ்சி நல்ல ஒரு பதத்துக்கு வந்திருக்கு. இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் மிக்ஸி ஜாரில் ஒரு அரை மூடி தேங்காயை போடுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. தேங்காய் பால் மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இது முடிஞ்சிருச்சு. அடுப்பில் குக்கரை வைங்க. குக்கரில் இப்போ ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. சிறிதளவு கருவேப்பிலையை போட்டு பொரிச்சு எடுங்க. இப்போ இதிலே நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க 200 கிராம் வெங்காயத்தை போட்டு வதக்க போகிறோம். வெங்காயம் நல்லா செவக்க வதங்கணும். நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு 3 ஸ்பூன் இந்த இஞ்சி பூண்டு விழுதை போட்டு கிளறி விடுங்க. 5 முந்திரி பருப்பு, பொடியாக நறுக்கி வச்சுருக்க 2 தக்காளி, இதெல்லாம் போட்டு நல்லா கலருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு 1/2 கிலோ மட்டன் போட்டு நல்லா வதக்கணும். மட்டன் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் 2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் போட்டு கிளறணும். 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு கிளறுங்க. இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி அரைச்ச அந்த மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டு நல்லா கிளறணும். அந்த விழுதை போட்டு நல்லா கிளறுங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. இதுலேயே ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய் பாலை ஊற்றுங்க. தேவையான அளவு உப்பு போட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ கறி நல்லா வேகணும்னா ஒரு 5 விசில் வர வரைக்கும் நம்ம நல்லா வேக விடணும். அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம். சூப்பரான மணம் வருது. சுவையான மட்டன் சாப்ஸ் ரெடி ஆகிருச்சு. நீங்களும் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.